Fundera Park செம கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே ரேபிட்ஸ் தாங்க. இதாங்க வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் சிக்கன். ரொம்ப முரட்டுத்தனமான கோழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Hey guys, good morning. ட்ரெக்கிங்காக தான் போயிட்டு இருக்கிறோம். வாங்க. தண்ணி போட்டு பாருங்க. அப்படியா? ஆமா. தண்ணி போகுது. என்ன எங்கேருந்து வர தண்ணி இது? மலையிலேருந்து வருது. மழை பெஞ்சு அந்த தண்ணி தான். இதுதான் எங்கேயாவது அருவியா போகும்போ? ஆமா, அதான் சொன்னாங்கல்ல. இதோ நாங்கள் ரூம் வெக்கேட் பண்ணிட்டு கிளம்புறோம். ஓகே, இது இந்த பேர்ட்ஸ் ஏவிரி ஒன்று இருக்குது, ஃபண்டூரா பார்க். அங்கே போகிற பிளான் இருக்குது. நான் மேபி ஏவிரி போயிட்டு உங்களை கனெக்ட் பண்ணுறேன். பாய்மா. இதோ ஃபண்டூரா பார்க் வந்தாச்சு. ஸோ என்ட்ரி டிக்கெட் இங்கே தான் எடுக்கணும். அடல்ட் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா 250 என்ட்ரி டிக்கெட். அதோட சில ஆக்டிவிட்டீஸும் இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன எடுத்துருக்கோம்னா என்ட்ரி டிக்கெட் 250 ப்ளஸ் 7D சினிமா, அது ஒரு 50 ருபீஸ். ஸோ 300 பர் டிக்கெட். என்ட்ரி டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ள போகலாம். ரைட் சார். இந்த மாதிரி போஸ்ட் நீங்க பாத்திருக்கீங்களா? சில்கி சிக்கன், பாலிஷ் கேப் சிக்கன், பாலிசில் சிக்கன், இது ஜாப்பனீஸ் பேண்டம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்ஜின் என்னன்றது போட்டிருக்காங்க. இது கொச்சின் பேண்டம். பிராமா சிக்கன். இதை பார்த்தா நிறைய கார்ட்டூன்லலாம் வரும்ல இந்த சைஸ். இது ஒரு ரவுடி பேபி மாதிரி உள்ள உட்காந்துருக்காரு பாருங்க. ரொம்ப முரட்டுத்தனமான கோழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதாங்க வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் சிக்கன். அப் டு 6 kgs வரைக்கும், 6 கிலோ வரைக்கும் இது வளரக்கூடியது. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே ரேபிட்ஸ் தாங்க. நியூசிலாந்து ஒயிட், சில்வர் ஃபாக்ஸ், பிளாக் ஜெயண்ட், இங்கிலீஷ் அங்கோரா, இங்கிலீஷ் ஸ்பாட்டர், கினியா பிக்ஸ், ஃப்ரில் பேக் பிஜியன். செம்ம அழகா இருக்குது இல்ல? இது செம்ம கியூட்டா இருக்கு. ஹோமர் பிஜியன்,
ஃபேன்டெயில் எல்லாமே இங்கே இருக்கு பாருங்க. இது அமெரிக்கன் ஃபேன்டெயில், இது இந்தியன் ஃபேன்டெயில். நம்ம ஊர் ஆஸ்ட்ரிச்சுங்க, நெருப்பு கோழி ஆஸ்ட்ரிச். அப்பா ஜெய் ஜாண்டியா இருக்குது, எவ்வளோ பெருசா இருக்குது பாருங்க. டைனோசர் கால் மாதிரி இருக்கு. அத பாருங்க, பிளாக்கா மரட்டத்தனமா. போன பிடிக்கிட்டாத. ஆஸ்ட்ரிச் பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் பேர்ட்ஸ் இன் த வேர்ல்டு, ஃபாஸ்டஸ்ட் ரன்னிங் பேர்டு இதுதாங்க. 70 km/h நீ யோசிச்சு பாருங்க. அவங்க தான் லார்ஜஸ்ட் எக் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற பேர்ட்ஸ் வந்து இதுதான். ஒரு எக்கோட வெயிட் 1.4 kg அப்ராக்சிமேட்லி. இது ஒரு ஃபஸ்ட் லெவல் ஏவியரி செட்டப் மாதிரி இருக்குது. இது உள்ளே இப்போ வந்துருக்குறோம். ஃபீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சீட்ஸ் இவங்களே கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன் கேன்யூர்ஸ் ஒன்று நல்ல மோல்ட்டிங் ஆகிருக்கு பாருங்க. ஹாய் படி வா. இதில் பார்த்தீங்கன்னா காக்டைல்ஸ், ஆப்ரிக்கன் அண்ட் பஜ்ஜீஸ் எல்லாமே இருக்குது. இங்க பாரு, சத்தம் ரொம்ப பொல்லாத. என்ன பண்றது, போக மாட்டேங்குது. ரொம்ப நேரமா நல்லா இருக்குது. சரியா கட் பண்ணாம போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த இது சாப்பிடு. அது கை காட்டுங்க, சீட்ஸ் இருந்தா வரும் உங்ககிட்ட. கடிக்கதான் வருது. இது லோரிகட், செம கலர்ஃபுல்லா இருக்குல்ல. இங்க வாங்க காக்கட்டு, இங்க பாருங்க, இந்த தான் உட்காந்துருக்கு பாருங்க. இது ஆனா ஒரு இந்த ஃபெதரே இல்லாமலாம் இருக்கும்ல, இது ஆனா நல்லா இருக்கு. இது மாங்க், ஸ்பாங்கிள் கிடையாது, மாங்க், ப்ளூ மாங்க். இது மாங்க்ன்றதா இது பிரீட் நேம். நம்ம கிளி மாதிரி இருக்கும். இங்க ஒரு ப்ளூ மாங்க். அது மனுஷங்களை பார்த்து பழகி இதாயிடுச்சு. நீங்க பேர்ட்ஸோட ரொம்ப க்ளோஸா வந்து இன்டராக்ட் பண்ணணும் அப்படின்னா திஸ் இஸ் பெஸ்ட் பிளேஸுங்க. கீழே இறங்கிருங்க சதீஷ், பொறுமையா அப்படியே கீழே இறங்குங்க.
பறக்கிறதுக்கு முன்னாடி எடுங்க. இதோ கேஸ் ஃபண்டூரா பார்க் உள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ தான் வெளியில் வந்தோம். 250 என்ட்ரி டிக்கெட் அப்படின்னா கூட ரியலி ஒர்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து உள்ளே இருக்குது. உங்களோட க்ளோஸாக இன்ட்ராக்ட் பண்ணுதுங்க பேர்ட்ஸ். நீங்களே பேர்ட்ஸுக்கு டேரெக்டாக வந்து ஃபீட் பண்ண முடியும். உங்கள் மேலே வந்து உட்காருது, ஃபோட்டோஸ், வீடியோஸ் எது வேணாலும் எடுக்கலாம். எங்களுக்கு உண்மையிலே டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நீங்கள் ஏலகிரிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அண்ட் நம்ம ஏலகிரி ட்ரிப்போட எண்டுக்கு வந்துட்டோம். நான் இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். Until then, it's Sati signing off. Take care. Goodbye.